வெல்கம் டு ஹெல்த்தி ஃபுட். இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ராகி மாவு யூஸ் பண்ணி எப்படி சாக்லேட் கேக் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு நான் ராகி மாவு அரை கப் எடுத்திருக்கேன். அடுத்ததாக கோதுமை மாவு அரை கப்பு சேர்த்துக்கலாம். கோகோ பவுடர் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பேக்கிங் பவுடர் 1 டீஸ்பூன், பேக்கிங் சோடா 1/2 டீஸ்பூன், கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு இருந்தால் போதும், ஒரு ஃப்ளேவருக்காக தான். இதை இப்போது சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலக்கிடணும். இந்த மாவை கலக்குனதுக்கு அப்புறமா சர்க்கரையை பவுடர் பண்ணி 1/4 கப்பு ஆட் பண்ணிக்கணும். இப்போ இதை நல்லா கலக்கிடலாம். இப்போ பால் அரை கப்பு சேர்த்துக்கலாம். தயிர் 1/4 கப்பு சேர்த்துக்கணும். ஆயில் 1/4 கப்பு சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலக்கிடணும். இந்த மாதிரி நல்லா கலக்கிடணும். கலக்கினதுக்கு அப்புறமா வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலக்கினதுக்கு அப்புறமா பேக்கிங் டின்னுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதை ஆல்ரெடி பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு வச்சுட்டேன். இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அவனை ப்ரீஹீட் பண்ணிடுங்க 180 டிகிரி செல்சியஸ்க்கு. ப்ரீஹீட் ஆனதுக்கு அப்புறமா இதை 25லேருந்து 35 நிமிஷம் நம்ம பேக் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி தட்டிட்டோம் அப்படின்னா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆயிடும் மாவு. எனக்கு 33 நிமிஷம் ஆச்சு பேக் ஆகி முடிக்கிறதுக்கு. இந்த மாதிரி ஸ்டிக்கு விட்டிங்கன்னா ஒட்டாமல் வந்துருச்சு அப்படின்னா கேக் ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அப்படியே சாப்பிடலாம். பால் அரை கப்பு ப்ளஸ் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கூடவே 3 டேபிள் ஸ்பூன் கோகோ பவுடர் சேர்த்துக்கலாம். அது நல்லா கலங்கினதுக்கு அப்புறமா சர்க்கரை 1/4 கப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலக்கிடுங்க. இந்த இது நல்லா திக்காகணும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கோட்டே ஆகலை கரண்டியில். இந்த கரண்டியில் நல்ல கோட் ஆகிற அளவுக்கு நல்ல திக்காகிடணும். கொஞ்சம் நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் திக்காகணும். இப்போ ஓகே, இந்த கன்சிஸ்டன்சி ஓகே. இந்த மாதிரி நல்லா திக்காகிடணும். திக்கானதுக்கப்புறம் இது நம்ம தயார் பண்ண கேக்கில் ஆட் பண்ணிடலாம். அந்த கேக்கை இந்த ஃப்ரோஸ்டிங் பண்ணாமல் அப்படியேவும் சாப்பிடலாம். டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. இப்போ இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப யம்மியான சாக்லேட் கேக் ராகி சாக்லேட் கேக்கு நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். இது உண்மையாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் 1 டேஸ் தான். செகண்ட் டே மார்னிங்கே இது காலி ஆகிடுச்சு. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப நல்ல சாஃப்டாக இருந்துச்சு. செஞ்சு பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இதுவரையும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.